வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்மகிட்ட ரெட் கலர் பியூட்டி Honda CBR 650R. So 600cc க்கு above இருக்க எல்லா பைக்ஸுமே வந்து சூப்பர் பைக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து 600cc க்கு above இருக்கனால இது ஒரு என்ட்ரி லெவல் சூப்பர் பைக் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த பைக்கோட ஓனர்ஷிப் ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஓனர்ஷிப் ரிவ்யூ. இந்த Honda CBR 650R எப்படி இருக்கு அப்படின்றது இந்த பைக்கோட ஓனர்ட்டே நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுப்போம். இது வந்து இந்த பைக்கோட கேட்டகரி பார்த்தோன்னா இது பார்க்க வந்து ஒரு சூப்பர் ஸ்போர்ட் கேட்டகரி ஃபீல் கொடுக்கும். பட் ஆனால் இது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் டூரர் தான். ஸ்போர்ட்ஸ் ஒரு கேட்டகரி, டூரிங் ஒரு கேட்டகரி, ரெண்டு கேட்டகரி மிக்ஸ் பண்ண மாதிரியான ஒரு மோட்டர் சைக்கிள்னு சொல்லலாம். உங்களுக்கு CBR 650F பார்த்துருப்பீங்க, அதுலேருந்து டிரைவ் பண்ண ஒரு மோட்டர் சைக்கிள்னு சொல்லலாம். CBR 650Rன்னு சொல்லி CBR 1000 ஃபேரிங்ஸ் எல்லாம் வச்சு டிரைவ் பண்ணி கொண்டு வந்த மோட்டர் சைக்கிள் தான். ஸோ இந்த பைக்கை பற்றி ஓவராலாக டீட்டெயில்டாக இந்த பைக்கோட ஓனர்ட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். ஹாய் ப்ரோ. ஹாய். நல்லா இருக்கேன் ப்ரோ. நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. ப்ரோ உங்களை பற்றி ஒரு ஷார்ட் இன்ட்ரோ மட்டும் கொடுங்க. என் நேம் வந்து கிஷோர் குமார். நான் வந்து மதுரையில் லா காலேஜில் படிச்சிருக்கேன். ஐம் ஜஸ்ட் ஸ்டூடெண்ட் அண்ட் ஐ ஓன் CBR 650R. சூப்பர் ப்ரோ. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து என்னன்னா ப்ரோ, Honda CBR 650R வாங்கியிருக்கீங்க. இந்த பைக்கு காம்படிட்டர்ஸாக நிறைய பைக்ஸ் இருக்குது. ரொம்ப ஃபெமிலியரான பிராண்ட்ஸ்லாம் வந்து 650cc டீல் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் ஏன் கொஞ்சம் ரேராக ஹோண்டாவில் போய் இந்த 650R வாங்கினீங்க? அது வந்து ஆக்சுவலாக சிசி மேட்டர்ஸ் கிடையாது. இது வந்து ஒரு நான் வந்து ஒரு சின்ன பேசிக் பைக்லேருந்து டெவலப் ஆகிறப்போ ஒரு நல்ல ஒரு ஆக்சுவலாக எல்லாரோட கனவுமே ஒரு லிட்டர் கிளாஸில் இருக்குன்ற மாதிரி நானுமே ஒரு லிட்டர் கிளாஸ் ஐடியாவில் இருந்தவன் தான். பட் இருந்தாலும் டேரெக்டாக அங்கே போக முடியாது. எடுத்தோடனே எல்லாரும் டக்குனு லிட்டர் கிளாஸில் போயிட்டு நான் வந்து ஜஸ்ட் காலேஜ் தான் படிக்கிறேன், இப்போ போய் லிட்டர் கிளாஸ் வச்சு நான் அதுவும் பெருசாக இது பண்ண போகிறது கிடையாது. அதனால் ஒரு சின்ன மோட்டர் சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்றப்ப ஸோ இது வந்து ஒரு மிட் ரேஞ்சில் நான் நிறைய ரிசர்ச் பண்ணேன். ஆல்மோஸ்ட் ஒரு 1 இயர் இந்த பைக் வாங்கலாம் அந்த பைக் வாங்கலாம் நிறைய ஆசோலேஷன்லேருந்து கடைசியில் வந்து நின்று தான் Honda CBR. அது ஒரு 6 months என் மைண்ட் விட்டே போகலை அப்படின்ற அளவுக்கு ஒரு லவ் அஃபெக்ஷன் இந்த வண்டி மேலே. அதுக்கிட்ட இந்த வண்டி எடுக்கணும்னு தோணுச்சு. நிறைய காம்படிஷன் இருக்குது 650cc பார்க்குறப்ப. கவாசாக்கியில் நிஞ்சா இருக்குது. அட் த சேம் டைம் இந்த வண்டியோட ப்ரைஸுக்கு வந்து 𝗔𝗨𝗧𝗢𝗎 எடுக்கலாம் கவாசாக்கியில். ஸோ இந்த மாதிரி நிறைய காம்படிட்டர்ஸ் இருந்தாலும் என்னோட பர்சனலாக எனக்கு வந்து இந்த வண்டி மேலே ஒரு லவ் வந்துச்சு. அதுலலாம் இல்லாத ஒரு இதை வந்து நான் இதில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் இந்த வண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே, சூப்பர் ப்ரோ. இப்போ வந்து இந்த பைக் மட்டும்தான் பார்த்தீங்களா இல்லை வேறு எதுவும் பைக்ஸ் பார்த்தீங்களா ப்ரோ? நான் பார்த்தேன். ஏன்னா நான் என்னோட பட்ஜெட் லெவலில் இருக்கிறப்ப இதுவும் என்னோட இதில் இருந்தது. நிஞ்சா 650 என்னோட ஆப்ஷனில் இருந்தது. 𝗔𝗨𝗧𝗢𝗎 என்னோட ஆப்ஷனில் இருந்தது. நிஞ்சா 650 வந்து இதோட கம்பேர் பண்ணிட்டு இந்த மூணுலையுமே கம்பேர் பண்ணுறப்ப நிஞ்சா 650 வந்து ஒரு கம்யூட்டர் பைக், ஒரு இதோட ரொம்ப பேசிக்கான ஒரு இதாக தான் இருக்கும். பட் இட்ஸ் அ குட் பைக். பட் ஆனால் இந்த ரெண்டோட கம்பேர் பண்ணுறப்ப பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் அஸ் வெல் அஸ் ஒரு மாதிரி எனக்கு வந்து அது கொஞ்சம் தேர்ட் பொசிஷனில் இருந்துச்சு. ஸோ அதனால் அதுக்கடுத்து நான் வந்தது 𝗔𝗨𝗧𝗢𝗎 அண்ட் CBR 650R. 𝗔𝗨𝗧𝗢𝗎 வந்து ஒரு நேக்கட் பைக். ஆக்சுவலாக CBRக்கு முன்னாடி நான் வந்து 𝗔𝗨𝗧𝗢𝗎 தான் கண்ணாக இருந்தேன். பட் ஆனால் அதில் வந்து 𝗔𝗨𝗧𝗢𝗎 வந்து ஒரு மாதிரி அது ஒரு நல்ல ஒரு சூப்பரான மிஷின் அது. பட் ஆனால் அதில் இருக்க பவர் வந்து நம்மளால் என்ஜாய் பண்ண முடியாது. அதில் இருக்க ஒரு பெர்ஃபார்மன்ஸ், அதில் இருக்கிற அது ஒரு கைண்ட் ஆஃப் என்ஜாய்மெண்ட்னா அது வந்து நம்மளால் ஃபுல்லாக ஃபீல் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஐ எம் அ ஃபேன் ஆஃப் ஃபேட் வெஹிக்கல்ஸ். எனக்கு வந்து ஃபேட் வெஹிக்கல்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவ்வளோ பவர் இருந்தும் அவ்வளோ ஒரு நல்ல இதுலேருந்தும் நான் வந்து 𝗔𝗨𝗧𝗢𝗎 போகாமல் 650க்கு வந்தேன். கம்பேர் பண்ணும்போது பவர் வைஸ் அது பெட்டராக இருந்தாலும் எனக்கு வந்து பர்டிகுலராக இந்த வண்டி இதுதான் பெட்டர். இது ரொம்ப நல்லா இருக்கு வண்டி. ஓகே ப்ரோ, சூப்பர். நீங்கள் சொன்ன மாதிரி 𝗔𝗨𝗧𝗢𝗎 வந்து என்னதான் அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு இன்ஜினை கொடுத்துருந்தாலும் உங்களால் என்ஜாய் பண்ண முடியாது. பிகாஸ் அது நேக்கட் மோட்டர் சைக்கிள். நீங்கள் சொன்னால் ஃபேட் மோட்டர் சைக்கிள் இஸ் ஃபார் பெட்டர். ஓகே ப்ரோ, சூப்பர். இப்போ வந்து இந்த பைக்கை வந்து நீங்கள் என்னென்ன யூசேஜ்லாம் பண்ணுறீங்க? சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணுறீங்களா இல்லை ஹைவேஸ் மட்டும் யூஸ் பண்ணுறீங்களா? இது வந்து ஆக்சுவலாக என்னோட டெய்லி கம்யூட்டுக்கு யூஸ் பண்ணுறது தான். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போனால் கிட்டத்தட்ட ஷேர் ஆட்டோ மாதிரி தான் நான் வந்து இதை ஓட்டிகிட்டு இருக்கேன். டெய்லி காலேஜ் போகிறது, வெளியே இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகிறது, டே அண்ட் நைட் எந்த டைம் எதுவுமே கிடையாது. ஒரு நார்மல் பைக் மாதிரி நான் வந்து என்னோட டே டு டே யூஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே ப்ரோ. இப்போ நிறைய பேர் யோசிக்கிறது என்னன்னா, இப்படி ஒரு பெரிய பைக்காக இருக்குது, வெயிட் எப்படி பேலன்ஸ் பண்ண முடியுமா, ஹீட் எப்படி இருக்கும், சிட்டிக்குள்ளே ஓட்ட முடியுமா, மைலேஜ் எவ்வளோ கொடுக்கும், இந்த மாதிரி நிறைய கேள்விகளோடு அந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. பட் வாங்கும்போது ஃபஸ்ட்டு கேள்வி வந்து சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணும்போது இந்த இன்ஜின் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது ப்ரோ? இது வந்து என்ன தான் சூப்பர் பைக்காக இருந்தாலும் அந்த ஒரு பவர் வந்து உங்களுக்கு வந்து பேசிக் 1000 or 2000 RPMலேருந்து ஃபீல் ஆகாது. இது வந்து ஆக்சுவலாக ஒரு 1000 RPMலேருந்து 6000 RPMக்குள்ளே இது வந்து ஒரு குழந்த மாதிரி வண்டி பறக்காது. அது ஒரு நார்மல் பைக் மாதிரி ஸ்மூத்தாக ரன் ஆகும். ஊருக்குள்ளே இருக்கிறப்ப சிட்டிக்குள்ள ஓட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். அந்த ஒரு 6000 RPM கிராஸ் பண்ணுறப்ப தான் பவர் ஃபீல் ஆகும். அப்படின்றனால ஊருக்குள்ள வந்து எனக்கு ஓட்டுறதுக்கு எந்த வித ப்ராப்ளமே கிடையாது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் ஆக்சுவலாக இது வந்து டெய்லி கம்யூட்டிக்கு யூஸ் பண்ணி நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல. எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சக்கப்புறம் இது ஒரு கம்ஃபர்டபிலிட்டினால தான் நான் இதை டெய்லி கம்யூட்டிக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். அந்தளவுக்கு சிட்டிக்குள்ள எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. சூப்பர் ப்ரோ, நல்ல ஃபீட்பேக்கு. சரி, இன்னொன்று வந்து நான் ப்ரோ சிட்டிக்குள்ளே மேஜராக பெரிய பெரிய பைக்ஸ் வச்சுருக்கோங்க ஃபீல் பண்ணுறது நான் கேள்விப்பட்டது என்னென்னா ஹீட்டிங், அதுக்கப்புறம் வந்து மைலேஜ் இஷ்யூ. ஸோ ஹீட்டிங் எப்படி ப்ரோ சிட்டிக்குள்ளே சர்வே பண்ணும்போது ஹீட்டிங் இருக்கா? ஏன்னா சின்ன பைக்ஸில் அவ்வளோ ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுவோம். இது வந்து இன்லைன் 4 சிலிண்டர் இன்ஜின். ஸோ அப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஹீட்டிங் இருக்குது. பட் வந்து அந்தளவுக்கு வேர்ஸ்ட்டாக ஃபீல் ஆகிறதுக்கு எனக்கு வந்து நான் எப்போயுமே ஃபீல் பண்ண கிடையாது. நான் வந்து மோஸ்ட்லி இந்த பேண்ட்ஸில் தான் இருப்பேன், மோஸ்ட்லி இந்த ஷூஸில் தான் இருப்பேன். ஹீட் வந்து ஃபீல் ஆகும். பட் ஆனால் ஒரு மாதிரி அக்செப்ட் பண்ண முடியாத அளவுக்குன்ற மாதிரி எனக்கு எப்போயுமே ஃபீல் ஆன கிடையாது. அதுவும் மதுரை இருக்கிற கிளைமேட்டுக்கு நான்லாம் டெய்லி யூஸ் பண்ணுறேன்றப்ப அப்சல்யூட்லி ஹீட் இருக்குது. பட் ஆனால் உங்களுக்கு வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகாது. ஓகே ப்ரோ.
இது ஒரு நல்ல ஃபீட்பேக்காக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த பைக் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் டூரர் கேட்டகரியில் வருது. அப்படி போகும்போது ஹைவே ஒரு டூரிங், ஸோ லாங் டூரிங் பண்ணுறதுக்கு ஹைவேலாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது? டூரிங் அப்படின்றப்ப நான் வந்து உண்மையிலே சொன்னேன், இது வந்து ரொம்ப நல்ல ஒரு மிஷின் தான். டூரிங் வந்து நான் இப்போ ரீசெண்டாக வந்து கோவா போய்ட்டு வந்தேன். இந்த வண்டியில் தான் போய்ட்டு வந்தேன். மதுரை டு கோவா அரௌண்ட் ஒரு 1000 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு. ஒரு பெர் டே வந்து 500 to 600 கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணுறோம் அப்படின்னா எனக்கு வந்து ரிஸ்க் பெயின், பேக் பெயின் அந்த மாதிரி எந்த பெயினுமே கிடையாது. பம்மில் வந்து எல்லா வண்டியிலுமே ஒரு சின்ன பெயின் இருக்கணும், அந்த மாதிரி இருந்தது. பட் ஆனால் வேறு எந்த பெயினுமே கிடையாது. ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான வண்டி. க்ரூசிங் ஸ்பீடு ஒரு 90லேருந்து ஒரு 100 க்ரூஸ் பண்ணுற ஹைவேல அப்படின்னா நம்மளுக்கு வந்து விண்ட்பிளாஸ்ட் கிடையாது, நல்ல கம்ஃபர்டபுளாக போகலாம். ஹைவேக்குன்னு இன்னும் கொஞ்சம் ரொம்ப ராவாக சிம்பிளாக சொல்லணும், ஹைவேக்குன்னு பெற்று விட்ட மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான வண்டி ஹைவேல. சூப்பர் ப்ரோ. அப்போ ஹைவே ஃபீட்பேக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ப்ரோ, இந்த பைக்கோட மைலேஜ், ஒரு சூப்பர் பைக் அப்படின்னாலே நார்மல் பைக் எடுத்தாலும் மைலேஜ் தான், சூப்பர் பைக் எடுத்தாலும் மைலேஜ் தான் வந்து எதிர்பார்ப்பாங்க. எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அப்படி வாங்கும்போது இந்த பைக் உங்களுக்கு சிட்டிக்குள்ளே எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது, ஹைவேல எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது? சிட்டிக்குள்ளே வந்து 15 to 18 அந்த ஒரு ரேஞ்ச் இருக்கும். அதுவுமே நான் ஓட்டுற வேரியேஷன்ஸ் பொறுத்து. நான் ரொம்ப ஸ்லோவாக ரொம்ப நார்மலாக ஓட்டுறேன் அப்படின்னா எனக்கு ஒரு 18 கூட நல்லா தாராளமாக கிடைக்கும். என்றைக்கு ஒரு நாள் கொஞ்சம் அவசரமாக கொஞ்சம் வேகமாக ஓட்டுறேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 15 அந்த மாதிரி கிடைக்கும். ஹைவேஸில் வந்து நான் இப்போ ட்ரிப் பண்ணப்போ வந்து எனக்கு 25+ கிடச்சிச்சு. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ நல்லா கிடைக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா என்ன கம்பெனியில் கிளைம் பண்ணதே 20 to 25 அப்படி தான். நான் வந்து இப்போ ட்ரிப் பண்ணப்போ எனக்கு வந்து 25+ கிடச்சிது. அதனால் ஐ எம் ஹாப்பி வித் த மைலேஜ். சூப்பர். 650cc 25 மைலேஜ் கொடுக்குதுன்னா அது நல்ல விஷயம் தான், பெரிய விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா இன்லைன் 4 சிலிண்டர் இன்ஜின், இன்லைன் 2 சிலிண்டர் நம்ம பார்க்குறோம், பேரல் ட்வின் பார்க்குறோம். பட் ஆனால் அதெல்லாம் வந்து 25 அக்செப்டபிள். ஓகே ப்ரோ. நெக்ஸ்ட்டு நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க 𝗔900 ப்ரைஸ் கூட அப்படின்னு சொல்லி. இந்த பைக்கை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு ப்ரைஸ் என்ன ப்ரோ வந்துச்சு? ப்ரைஸ் வந்து எனக்கு 13.5 வந்துச்சு. ஆக்சுவலாக ஏன்னா வண்டியோட ப்ரைஸ் மட்டும் பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து 12 அரௌண்ட் முடிஞ்சிடும். பட் ஆனால் இப்போ ஆக்சரிஸ் வந்து நான் கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கலாம் அப்படின்ட்டு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான ப்ராடக்ட்ஸ் வாங்கி போட்டோம். அதனால் எனக்கு வந்து 13.5 கிட்டே வந்துருச்சு. இதோட சீப்பாக முடிக்கனாலும் முடிக்க முடியும். அரௌண்ட் ஒரு 12.5 முடிக்கனாலும் முடிக்க முடியும். ஓகே. நெக்ஸ்ட் வந்து இதில் இன்லைன் 4 சிலிண்டர் இன்ஜின் இருக்குது. இந்த பைக்கோட எக்ஸாஸ்ட் நோட் கேட்கலாமா ப்ரோ? எப்படி இருக்குது? இந்த ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த எக்ஸாஸ்ட் நோட்டை பற்றி சொல்லிடுங்க. இந்த எக்ஸாஸ்ட் நோட்டு உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது, எப்படிலாம் இருக்குது அப்படின்ற ஃபீட்பேக் கொடுத்துட்டு செக் பண்ணி போவோம். ஓகே. எக்ஸாஸ்ட் நோட் வந்து இன்லைன் 4 அப்படின்றது அது ஒரு தனி ரிதம் அப்படின்றே சொல்லலாம். ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ப்ளசண்ட்டான சவுண்டு அது. ஓவர் லவுடாகவும் இருக்காது. அந்த சவுண்டோட அந்த ஒரு ரிதமே அந்த 4 பிஸ்டன் அப்படி பம்ப் ஆகிறப்போ அது ஒரு தனி மியூசிக்கை காதில் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப நல்ல ஒரு இன்ஜின் சவுண்டு அது. கண்டிப்பாக அதுலேயும் ஒரு நல்ல ஃபீட்பேக் இருக்குது. ஓகே ப்ரோ, ஸ்டார்ட் பண்ணி பார்த்துலாம் ப்ரோ. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ரிதம் ஃபீல் பண்ண முடியுது. ஹை அண்ட் ஆர்பிஎம் ரவுஸில் வந்து உங்களுக்கு வைப்ரேஷன் ஃபீல் ஆகுதா ப்ரோ? வைப்ரேஷன் சொல்ல முடியாது. பட் ஆனால் ஒரு சின்ன பஸ் எப்பயுமே கண்டிப்பாக ஃபீல் ஆகும். வைப்ரேஷன்றது ஒரு மாதிரி கிடுகிடுன்னு இருக்காது. பஸ் வந்து சும்மா ஒரு பிஸ் அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். அந்த ஒரு சின்ன பஸ் தான் இருக்குமே தவிர ரொம்ப பெரிய வைப்ரேஷன் எதுவுமே கிடையாது. ஓகே. நெக்ஸ்ட் வந்து ஒரு மேஜர் பார்ட் இந்த பைக்கில் டைமென்ஷன்ஸ் ப்ரோ. சீட் ஹைட்டு, அதுக்கப்புறம் கிரவுண்ட் கிளியன்ஸ் வந்து ரொம்ப கம்மியான கிரவுண்ட் கிளியன்ஸ் 135 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எப்படி இருக்குது? ஸ்பீட் பிரேக்கர்ஸ்லாம் உங்களால் எப்படி சிட்டிக்குள்ளே மேனேஜ் பண்ண முடியுதா அப்படின்றத பற்றி சொல்லுவோம் ப்ரோ. ஹைட் ஃபஸ்ட்டு வந்து ஹைட் அண்ட் வெயிட் எப்படி ப்ரோ இருக்குது? வெயிட் வந்து இட்ஸ் ப்ளஸ் 200+ கேஜிஸ். ஸோ அது வந்து வெயிட் வந்து நம்மளுக்கு ஃபீல் ஆகாது. வெயிட் வந்து வண்டி வீல்ஸ் தான் வந்து வெயிட் வந்து இது பண்ண போகிறோம். நம்ம வந்து வண்டியை பேலன்ஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ எனக்கு வந்து வெயிட் வந்து பெரிய ஒரு இஷ்யூவாக தெரியல. எனக்கு அந்த ஒரு டிஃபிகல்ட் வந்து எனக்கு எப்போயுமே இருந்தே கிடையாது. ஸோ அதனால் சீட் ஹைட்டாக சொல்ல இது வந்து ரொம்ப கம்மி. ஐ திங்க் மற்ற வண்டி கம்பேர் பண்ணுறப்ப இது வந்து ரொம்ப கம்மி மாதிரி தான் இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப ஷார்ட்டாக ஃபீல் ஆகுது. ஐ எம் 5 feet 10 inches இருக்கேன் நான். எனக்கு வந்து நல்ல ஃபுட் ரீச் ஆகுது. வண்டி கொஞ்சம் ஷார்ட் அப்படின்றனால நல்ல ஒரு கம்ஃபர்டபிலிட்டி இருக்குது அதில். ஓகே ப்ரோ. நெக்ஸ்ட் வந்து இந்த மேஜர் பார்ட் இஸ் கிரவுண்ட் கிளியரன்ஸ் 135 கொடுத்துருக்காங்க. செக்மெண்ட்ஸில் ரொம்ப லோவான கிரவுண்ட் கிளியரன்ஸ். ஸோ அது வந்து எப்படி உங்களுக்கு இருக்குது ப்ரோ? ஏன்னா கீழே அந்த எக்ஸாஸ்ட் வால்ஸுக்குரிய பைப்ஸ் 4 பைப்ஸ் வரும். அண்டர்பல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ஸ்பீட் பிரேக்கர் இஸ் மை கிரேட்டஸ்ட் எனிமி. நான் எங்கே போனாலும் கண்டிப்பாக ஸ்பீட் பிரேக்கர் எனக்கு தட்டும். அது பில்லியனோட போனேன் அப்படின்னா கண்டிப்பாக தட்டும். ஸோ அதனால் மோஸ்ட்லி வந்து நான் எல்லா ஸ்பீட் பிரேக்லாமே என்னோட பில்லியன் இறங்கடா அப்படின்ட்டு ஒரு கொஞ்சம் க்ராஸாக ஏற்றுற மாதிரி தான் அந்த மாதிரி ஒரு டிஃபிகல்ட்டி இருக்குது. ஸோ இந்த வண்டியில் ப்ராப்ளம் பார்க்குறப்ப எனக்கு அந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ஒரு மெயின் ப்ராப்ளம். எக்ஸாஸ்ட்மே எனக்கு நான் 2-3 இடத்துல இடிச்சிருக்கேன். வண்டியோட ஃபேரிங் அடியில் இருக்குது, அதுவுமே எனக்கு தட்டும் பெல்லியில். கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ஸோ இதில் ஒரு ப்ராப்ளம் தான், மைனஸ், ஒரு சின்ன மைனஸ். ஓகே ப்ரோ. நெக்ஸ்ட் வந்து இந்த பைக்கில் நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் அட்வான்டேஜஸ் சொல்கிறீங்க ப்ரோ. பட் டிஸ்அட்வான்டேஜஸ்ன்னு சொல்லி இந்த பைக்கில் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக் ஏதாவது இருக்கா?
டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்கிறப்ப இது வந்து இதோட மெக்கானிக்ஸ் வந்து கொஞ்சம் அவுடேட்டடானது. எலக்ட்ரானிக்ஸ் இது வந்து எலக்ட்ரானிக்ஸ் பெருசாக கிடையாது. இப்போ வர மோஸ்ட் பைக்ஸில் வந்து டிஎஃப்டி டிஸ்பிளே கொண்டு வந்துட்டாங்க. இட்ஸ் 2022 பட் அண்ட் இதில் வந்து இன்னும் டிஎஃப்டி டிஸ்பிளே கிடையாது. மோட்ஸ் கிடையாது. இதில் வந்து ரைடிங் மோட்ஸ் லைக் ரெயின் ஆர் ரோட் ஆர் ட்ராக் அந்த மாதிரி எந்த மோட்ஸுமே கிடையாது. ஒரு அதாவது பர்டிகுலர்ஸாக எந்த மோடுமே கிடையாது. இதில் வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்குது. அதை தவிர வேறு எதுவுமே ஸ்பெஷலாக மோட்ஸ் மாதிரி எதுவுமே கிடையாது. அதனால் அந்த ஒரு எலக்ட்ரிக்கல் விஷயத்தில் இது வந்து கொஞ்சம் அவுடேட்டாக இருக்குதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இது என்னதான் இதில் வந்து சர்வீஸ் காஸ்ட் வந்து கம்மியாக இருந்தாலும் ஆக்சரிஸ் காஸ்ட் வந்து ரொம்ப ஹெவி. ஏன்னா இதெல்லாமே வந்து வேறு இம்போர்ட் பண்ணி வரதுனால டேக்ஸ் வந்து ரொம்ப ஹை. இப்போ நான் ரீசெண்டாக வந்து நான் வந்து 6000 to 7000 கிலோமீட்டர்ஸ் ஓட்டிட்டேன். பிரேக் பேட்ச் வந்து எனக்கு ஃப்ரண்ட்டில் போயிடுச்சு. மாற்றினப்போ எனக்கு வந்து ஒரு பிரேக் பேட் வந்து 4000 அப்படின்ற வந்தப்போ 2 பிரேக் பேட் 8000 அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஐயோ 8K அப்படின்னு. ஏன்னா சர்வீஸ் காஸ்ட்லாம் கம்மின்றப்ப அட் த சேம் டைம் ஆக்சரிஸ் வந்து ரொம்ப ரொம்ப ப்ரைஸியானது, ரொம்ப ரேட் கூட, அந்த ஒரு சூப்பர் பைக் ரேட் கூட அப்படின்ற மாதிரி ப்ரைஸியாக இருந்தது ஆக்சரிஸ் பார்க்குறப்ப. அண்ட் இதில் வந்து ஒரு நல்ல அட்வான்டேஜ் அப்படின்னா ரைடிங் போர்ஷன் நான் ஹைவேல ஓட்டுறப்ப வந்து இது வந்து ஸ்போர்ட்ஸ் பைக்காக இருந்தாலும் அந்த ரொம்ப ஸ்போர்ட்டியாக அக்ரெசிவாக இல்லாமல் டூரிங்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அப்லிஃப்டடாக, இது அக்ரெசிவாகவும் இருக்காது, அட் த சேம் டைம் ரொம்ப மேலே ஏற்றி அந்த ஒரு இது இருக்காது. ஒரு மிட்ரேஞ்சில் ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான ரைடிங் போர்ஷன். அதுக்கேற்ற மாதிரி தான் ஹேண்டில் பாஸும் நல்ல ஹைட்டில் இருக்குது. ஓகே, சூப்பர் ப்ரோ. ஓகே ப்ரோ, இப்போ வந்து நான் கேள்விப்பட்ட அளவில் வந்து மதுரையில் இந்த பைக்கை பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அதனால நீங்கள் எந்த சிட்டியில் ப்ரோ பர்ச்சேஸ் பண்ணீங்க? சென்னை தான். சென்னையில் மட்டும் தான் ஆக்சுவலாக ஹோண்டா பிக் விங் அப்படின்ற இதுக்குன்னு ஒரு தனி செக்மெண்ட் ஆஃப் ஷோரூம்ஸ் இருக்குது. அது வந்து நிறைய சிட்டிஸில் இருக்குது. பட் ஆனால் பிக் விங்லேயே வந்து டாப் லைன் அப்படின்னு சொல்லி சென்னையில் இருக்கிற ஷோரூம் மட்டும் தான் இட்ஸ் கரண்ட்லி அவைலபிள். கோயம்புத்தூர், திருநெல்வேலி அந்த மாதிரி மற்ற பெரிய டிஸ்ட்ரிக்ஸில் கூட இது வந்து அவைலபிள் கிடையாது. தமிழ்நாட்டில் ஒன்லி அவைலபிள் இன் சென்னை. ஸோ நான் வந்து சென்னையில் போய் தான் புக் பண்ணி சென்னையில் தான் பர்ச்சேஸ் பண்ணது. ஓகே ப்ரோ. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆஃப்டர் சேல்ஸ் ப்ரோ. சென்னையில் போய் வாங்கிட்டீங்க, பட் சர்வீஸ்லாம் எப்படி ப்ரோ வந்து பண்ணி தந்துடுறாங்களா இல்லை என்ன ப்ராசஸ்? ஆமாம், ஆக்சுவலாக அதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் டிஸ்அட்வான்டேஜ். ஏன்னா பைக்ஸ் வந்து நிறைய இருக்குது. பட் ஆனால் சர்வீஸ் அவுட்ரீச் வந்து ரொம்ப கம்மி. சென்னையில் மட்டும் தான் சர்வீஸ் அவைலபிள். நம்ம ஹோம் டவுனுக்கு வந்து பண்ணி தருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து ரீசெண்டாக செகண்ட் சர்வீஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து அந்த டெக்னீஷியன், ஹோண்டாவோட ஸ்பெஷல் டெக்னீஷியன் வந்து சென்னையிலேருந்து இங்கே வந்து மதுரையில் ஸ்டே பண்ணி எனக்காக 1 day ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணி இது வந்து வண்டி சர்வீஸ் வந்து பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. எல்லாருக்குமே அது மாதிரி தான். ஒருவேளை நம்ம வேணும்னா அங்கே கொண்டு போய் பண்ணலாம். பட் ஆனால் இங்கேருந்து அங்கே போய் ட்ராவல் பண்ணி திருப்பி சர்வீஸ் பண்ணுறதுக்கு பதிலாக அங்கேருந்து ஆளும் இங்கே வந்து பண்ணி தர மாதிரி ஒரு சின்ன சுச்சுவேஷன் இது. ஓகே ப்ரோ. இப்போ வந்து சர்வீஸ் காஸ்ட்லாம் எப்படி ப்ரோ இருக்குது இந்த பைக்கு? ஃபர்ஸ்ட் சர்வீஸ்க்கு என்ன காஸ்ட் வந்துச்சு? செகண்ட் சர்வீஸ் என்ன காஸ்ட் வந்துச்சு? சர்வீஸ் காஸ்டிங் பார்க்குறப்ப எனக்கு ஃபர்ஸ்ட் சர்வீஸ் வந்து 6K வந்துச்சு. அது போக வந்து அவங்க வந்து பண்ணி கொடுத்ததுக்கான எக்ஸ்பென்சஸ். ஸோ இதை வந்து ஒரு சின்ன பிளாக் மார்க் நான் சொல்லுவேன், அதாவது ஒரு ட்ராபேக் நான் சொல்லுவேன். அவங்க வந்து இங்கே பண்ணி கொடுக்குறதுக்கான அவங்க ஸ்டே எக்ஸ்பென்ஸ், அவங்க ட்ராவல் எக்ஸ்பென்ஸ், இந்த மாதிரி அவங்களோட பெர் டேக்கான இது வந்து நம்ம வந்து டேக் கேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் சர்வீஸில் வந்து நான் அரௌண்ட் வந்து ஒரு 10K கிட்ட செலவு பண்ணேன் நான். செகண்டில் வந்து எனக்கு வந்து ஒரு 13-14 அந்த மாதிரி வந்தது. இந்த சர்வீஸ் காஸ்ட்டை நீங்கள் எப்படி ப்ரோ பார்க்குறீங்க? எக்ஸ்பென்சிவாக பார்க்குறீங்களா இல்லை ஓகே அப்படின்னு பார்க்குறீங்களா? சர்வீஸ் காஸ்ட்ன்றப்ப ஹோண்டா வந்து மற்ற சூப்பர் பைக்ஸ் இப்போ கரண்ட்டில் இருக்கிறப்ப இவங்க வந்து ரொம்ப கம்மி அப்படின்றது தான் மைண்ட் செட்டில் தான் நான் உள்ளே போனேன். எனக்கு கம்மின்னு ஃபீல் ஆகுது. பட் ஆனால் அது ரொம்ப கம்மி அப்படின்ற அந்த ஒரு தாட் வர மாட்டேங்குது. எனக்கு அந்த ஒரு ரொம்ப கம்மின்ற ஃபீல் வரல. ப்ளஸ் அவங்க இங்கே வந்து பண்ணி கொடுத்துட்டு போகிற அந்த எக்ஸ்பென்சஸும் வந்து அது ஒரு மாதிரி கொஞ்சம் எனக்கு கூட இருக்குன்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஸோ பைக்குக்கு நம்ம செலவழிக்கிற அது வந்து கவர்ஸ் வந்து ஒரு 60% தான் வரும் நம்ம டோட்டல் எக்ஸ்பெண்ட் பண்ணுறது. அவங்க வந்து பண்ணி கொடுக்குறக்கான எக்ஸ்பென்சஸ் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அது மட்டும் எக்ஸ்ட்ரா வருது. நான் பைக் வாங்கியிருக்கேன், நமக்கு நம்ம பைக்கை சர்வீஸ் பண்ணக்கூடிய காஸ்ட்டை விட அவங்களுக்குரிய எக்ஸ்பென்சஸையும் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே ப்ரோ, ஃபைனல் கொஸ்டின். இப்போ வந்து உங்கள்கிட்ட இந்த பைக்கை பார்த்துட்டு ஒருத்தவங்க ப்ரோ இந்த பைக் நான் வாங்கலான்னு இருக்கேன், ஸோ வாங்கலாமா வேணாமா ப்ரோ, என்ன சொல்லுவீங்க? உங்கள் ஃபீட்பேக் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஸோ இது வந்து நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி சூப்பர் பைக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். இது வந்து பவர்ஃபுல்லான ஒரு மிஷின் தான். பட் ஆனால் வந்து அட் த சேம் டைம் இது வந்து மிட் ரேஞ்ச், ஒரு குழந்த மாதிரி வண்டி. இது நீங்கள் வந்து ஒரு நான் வந்து டெய்லி கம்யூனிக் யூஸ் பண்ணுறேன், நான் வந்து ரொம்ப மைல்டாக தான் இருப்பேன், அக்ரெசிவ் ஓட்ட மாட்டேன் அப்படின்றவங்களுக்கு இது வந்து ஆக்சுவலாக ஒரு பெஸ்ட் வெஹிக்கிள், பெஸ்ட் மிஷின். இட்ஸ் பாக்கெட் ராக்கெட் அப்படின்னு சொல்லலாம் செல்லமாக. நல்லா அக்ரெசிவாக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் ஃபேட் தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வேறு பைக்ஸ் கண்டிப்பாக பார்க்கலாம். நேக்கட்னு பார்க்குறப்ப ஆப்வியஸ்லி எல்லாமே Z900 பார்க்கலாம். பட் ஆனால் இது வந்து அது எல்லாத்துலேருந்து இது வந்து ஒரு தனி கைண்ட், இது ஒரு தனி கைண்ட் ஆஃப் ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல். இது அந்த ஃபீல் எக்ஸ்பெக்ட் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இதில் இருக்க நான் சொன்ன அந்த சின்ன டிஸ்அட்வான்டேஜ் லைக் அண்டர்பெலி தட்டுறது அண்ட் இந்த எலக்ட்ரானிக்ஸ் வந்து அவுடேட்டடாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு சின்ன மைனஸ் மட்டும் தான் நான் சொல்லுவேன். அதை தவிர இதில் வேறு மைனஸ் கிடையாது. பட் ஆனால் அதனால் நான் வந்து கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுற பைக் தான் இது. ஓகே ப்ரோ, தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ ஃபார் வேல்யூபிள் டைம். தேங்க்யூ ஸோ மச். ஓகே மக்களே, ஹோண்டா CBR 650R இந்த பைக்கோட ஓனர்கிட்ட வந்து நம்ம இந்த பைக்கை பற்றி டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய விஷயங்கள் இந்த பைக்கோட ஓனர் நம்ம கூட ஷேர் பண்ணார். இந்த பைக்கோட ஓனர் ஷேர் பண்ணுறத வச்சு நம்ம பார்க்கும்போது ஸோ இட்ஸ் அ பர்ஃபெக்ட் ஸ்போர்ட்ஸ் டூரர் அப்படின்னு சொல்லலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ அவர் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது சிட்டிக்குள்ளே டெய்லி கம்யூட்டிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ஸோ இது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் த கிரேஸ் லெவல் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தது. பட் இருந்தாலும் வந்து அதுக்கு அடாப்ட் ஆகணும்ல மோட்டார் சைக்கிள். ஸோ அதுக்கு அடாப்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிற ஒரு ஃபீட்பேக் தான் இந்த ஓனர்ஷிப் ரிவ்யூவில் நமக்கு கிடைச்சது. நீங்கள் ஒரு அஃபோர்டபுள் காஸ்ட்டில் ஒரு ஸ்போர்ட்ஸ் டூர் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பைக் ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும்னு சொல்லி என்னோட சஜஷன். ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த பிராண்ட் ஹோண்டா அப்படின்னும் போது இது வந்து ஒரு ரேர் அண்ட் யூனிக்கான பிராண்டு. உங்களுக்கு கவாசிக்கு கொஞ்சம் ஃபெமிலியரான பிராண்ட் அப்படின்னாலே சூப்பர் பைக்ஸில் கவாசிக்கு தான் உங்கள் பட்ஜெட்டில் கிடைக்கும் எல்லா மோட்டார் சைக்கிள்ஸுமே. அந்த பட்ஜெட்டுக்கும் அந்த பைக்கில் இருக்க டைனாமிக்ஸ்க்கும் டோட்டலாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் அதே மாதிரி தான் பட் ஹோண்டா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிகாஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த டாக்ஸேஷன் இஷ்யூ இந்தியாவில் வந்து அவுடேட்டட் ஃபீச்சர்ஸு நிறைய விஷயங்களை ஹோண்டா கொண்டு வராத காரணமே இந்தியன் ரோட் டேக்ஸ் அந்த நார்ம்ஸ் தான். ஸோ அதனாலன்னு கூட சொல்லலாம். ஸோ உங்களுக்கு யூனிக்காக நான் வச்சிருக்க பைக் வந்து ரொம்ப ரேர் அண்ட் யூனிக்காக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான பிராண்டில் நம்ம அஃபோர்ட் பண்ணலாம். அது வந்து பட்ஜெட்டில் இந்த 650cc இன்லைன் 4 சிலிண்டர் இன்ஜின் கிடைக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் காஸ்ட்லியான ப்ரைஸ் தான். அந்த யூனிக் அண்ட் ரேரான சூப்பர் பைக் வேணும் அப்படின்னா நம்ம இந்த பைக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் ஓரளவே இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நாங்கள் மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கமெண்ட்ஸ் கேளுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட் உங்களை சந்திக்கிறேன். until then bye bye.